அப்படி பெருமானே, இதுவும் உன் சோதனையா? சரி சுவாமி, முடியும். சரி நான் செய்யறேன். நில்லு நில்லு, எங்க போற? நில்லு, வா. சிறு தொண்டா, இங்கே வா. இன்னும் சொல்லி முடிக்கல, லிஸ்ட் கிடையாது. நான் சாப்பிடக்கூடிய நரமாமிசமும் 5 வயது பிள்ளையாக இருக்கணும், 5 வயது குழந்தையாக இருக்கணும். அப்பா கேட்டுக்கோ, அந்த பிள்ளையும் குலத்துக்கு ஒரு மகனா இருக்கணும். அவனுக்கு தம்பியோ அண்ணனோ இருக்கக்கூடாது, தங்கையோ அக்காவோ இருக்கக்கூடாது. அவன் ஒரு பிள்ளையா இருக்கணும். சுவாமி, அப்புறம் அவன் உடம்புல மச்சம், மருவு, அங்கஹீனம் எதுவும் இருக்கக்கூடாது. அவன் உடம்புல காயம் இருக்கக்கூடாது. சுவாமி, அப்புறம் இன்னொன்னு கேளு, அந்த குழந்தையை நீ சமைக்கும் பொழுது அந்த குழந்தைய அழக்கூடாது. சுவாமி, அப்புறம் அம்மா பிடிக்கணும், அப்பா அறுக்கணும். அதை நீங்களே சமையல் செய்து எனக்கு போகணும். இதுவும் ஒரு சோதனையா? ஈசனே, சிவகாமி நேசனே, இணையார் நடராஜனே, அப்பா இந்த சோதனை எனக்கு வரணுமா என்று நேரா அழுது கொண்டே சென்றார் சிறு தொண்ட நாயனார். தன் மனைவியிடம் சொன்னார், யாராவது இப்படி செய்வாங்களா? இல்லை இல்லை, இந்த அடியாருக்கு சாப்பாடு போடலன்னா நான் இப்பொழுதே நான் கழுத்தை அறுத்து கொள்வேன். என் கணவன் போனா என் பிள்ளை நானும் செத்து போவோம். அப்ப கணவனுக்காக இந்த தொண்டை செய்யணும்னு பள்ளிக்கூடம் போயிருந்த சீராள தேவ நாயனாரை சிறு தொண்ட நாயனார் 11 மணிக்கு, காலை 11 மணிக்கு போற. செய்ய மணியே சீராளா, வீட்டுக்கு வாப்பா. அந்த குழந்தை பார்த்தது, ஐயோ எங்க அப்பா திறந்தவரும் 4 மணிக்கு தானே வருவார், இன்னைக்குன்னு பார்த்து 11 மணிக்கே வர்றாரு. வீட்டில் லட்டு கிடைக்கும், அதிரசம் கிடைக்கும், பூந்தி கிடைக்கும்னு அந்த குழந்தை ஆசாசையா. அந்த குழந்தைய கையில எடுத்தா கூட தீட்டு வந்துருமோன்னு நினைச்சு தோல்ல எடுத்து கொண்டு வந்தாராம். எப்படி கோயிலுக்கு நேர்ந்து விட்ட ஆட்டை தொடாமல் வருவாங்களோ அந்த மாதிரி தோல்ல கொண்டு வந்தாராம் சிறு தொண்டர். கொண்டு வந்து மஞ்சள் நீரிலே குளிப்பாட்டி, சடை பின்னி, மல்லிகைப்பூ சூட்டி, கண்ணிலே மையிட்டு, மார்பிலே சந்தனம் தடவி, நெற்றியிலே திலகமிட்டு, பாலூட்டி, தாயார் மடியிலே படுக்க வைத்து, அன்னை திருவெண்காட்டு நங்கை கற்பின் மாதரசி அண்ணா குலத்துக்கு ஒரு மகனை, தன் 10 வயது 10 மாத வயது பெற்றெடுத்த அந்த மகனை சைவத்திற்காக, சிவபெருமானுக்காக தாலாட்டி தொடையிலே படுக்க வைத்து, சீராளா என் கண்மணியே, சீராளா என் கண்மணியே, சீராளா என் கண்மணியே,